Hello friends, Assalamu alaikum, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே ஒரு ஹாப்பியான vlog தான் சொல்லுவேன். என் பையனோட graduation day vlog தான் நான் இந்த வீடியோல வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது எப்போ நடந்துச்சு அப்படினு பாத்தீங்கன்னா 29th நடந்தது. April 29th அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 27 நோன்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்பெஷலான டே கூட அது. லைலத்துல் கத்ர்னு சொல்லுவாங்க. ஸோ அன்னைக்கு தான் இந்த vlog வந்து நான் ஷூட் பண்ணியிருந்தேன். ரொம்ப ஷார்ட் vlog தான். கிராஜுவேஷன் டேட்டில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறது தான் நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நான் ரொம்பலாம் பெருசாக வீடியோ எடுக்கல. அவனை வந்து ஸ்கூல் அனுப்ப சொல்லியிருந்தாங்க. மார்னிங் வந்து 9 to 12 o'clock வரைக்கும் எனக்கு ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ ஸ்நாக்ஸ் வச்சு கொடுத்துட்டு அவனை கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் ஒரு 11 o'clock அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து குட்டி பையனுக்கு ரைஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி ஓகே இது வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணேன். சொரக்காய் ரைஸ் தான் நான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு ஒரு 3 சின்ன வெங்காயம் ஒரு 2 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். சொரைக்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தண்ணி சத்து உள்ள காய். இந்த சம்மர் டைமில் வந்து ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இப்போது இது வந்து கொஞ்சம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு காப்பழத்துக்கும் கம்மியாக தான் எடுத்திருப்பேன். தக்காளி பழம் வந்து நல்லா குட்டியாக சாப் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சொரக்காயை வந்து ஒரு எப்படி சொல்கிறது ஒரு கொஞ்சம் ஒரு 50 கிராம் வர வரைக்கும் அளவுக்கு இந்த சுரைக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நான் வந்து அதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து சொரக்காய் பீர்க்கங்காய் எல்லா காயுமே குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு புதுசாக நீங்கள் கொடுக்கும்போது கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உளுத்தம் பருப்பு தான் ஆட் பண்ணணும்னு இல்லை, துவரம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மசூர் தால்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில், அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு வந்து ப்ரோட்டீன் கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லியுமே நீங்கள் பருப்பு வந்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி பருப்பு அரிசி போட்டு ஏதாவது ஒரு காய் வச்சு நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அவங்களுக்கு. இதில் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வந்து மஞ்சள் பொடி, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக வந்து ஜீரக பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து மிளகு பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 1 வயசுக்கு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கினதுக்கு அப்புறமா தண்ணி வந்து நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் 4லேருந்து 5 விசில் கூட நீங்கள் வைக்கலாம். ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குலைவாக உங்களுக்கு வரணும். ஆக்சுவலாக இதுக்கப்புறம் நான் இந்த வீடியோ எடுத்துனே மறந்துட்டேன். இதை ரெசிபி காமிக்கிறதுக்கே மறந்துடுச்சு. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நல்லா மேஷ் பண்ணி ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதை முடிச்சுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா துணி வந்து நிறையா சேர்ந்துடுச்சு அயன் பண்ணுறதுக்கு. ஸோ அதையுமே உட்காந்து கடன்னு அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து குட்டி பையன் வந்து விளாண்டுட்டு இருந்தார். ஸோ துணியை அயன் பண்ணி முடிச்சுட்டு நான் போய் ஃபஹீமை போய் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12:30 ஆயிடுச்சு. நான் போய் அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock அவனை கொண்டு போய் ஃபங்க்ஷன் நடக்கிற மண்டபத்தில் கொண்டு போய் நான் விட்டுட்டு வரணும். இங்கே இவரும் விளாண்டுட்டுருக்காரு. ஸோ இவனுக்கு நான் சாப்பாடும் ஊற்றணுங்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கடல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஹிஜாப் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஜுனைரா ஹிஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு இன்ஸ்டா பேஜ் தான் இது. மோஸ்ட்லி நிறைய யூடியூபர்ஸ் வந்து இவங்கக்கிட்ட உள்ள ஹிஜாப்ஸை வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஸோ நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் எப்போவுமே ஹிஜாப் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் வாங்கிட்டு இருந்தேன். ஸோ ஓகே, ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் அவங்கக்கிட்ட ட்ரை பண்ணேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க கொடுத்துருந்த பேக் பண்ணி கொடுத்துருந்த அந்த பேக் பார்த்திங்கனாலே சூப்பராக இருந்துச்சு. ஜிப்லாக் கவர் மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு நோட் மாதிரி கொடுத்துருந்தாங்க, எப்படி வாஷ் பண்ணணும், அந்த ஷால்வை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் ஷால் வாங்கிட்டு சீக்கிரமாக ஃபேட் ஆயிரும். ஏன்னா நம்ம அதை வந்து மிஷினில் போட்டு வாஷ் பண்ணுறதோ ரொம்ப ஹெவியாக நம்ம அதை வந்து பண்ணுறதுனால தான் அதோட மெட்டீரியல் வந்து ஃபேட் ஆகிடுது. ஸோ ஹிஜாப்ஸை வாஷ் பண்ணுறதுக்குன்னே தனியாக மெத்தட் இருக்குது. ஸோ அதை தான் அந்த நோட்டில் கொடுத்துருந்தாங்க. ஹிஜாப் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், ஒரு மாதிரி ஜிகு ஜிகு ஷால்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டைப்பில் இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து 280. ஸோ அதை பார்த்ததுக்கப்புறமா ஃபஹீம்க்கு வந்து ஒரு செட் ஆஃப் ட்ரெஸ் வந்து ஸ்கூலில் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து அவனோட நேமை எழுதி நீங்கள் வந்து வச்சு விட்டுருங்க, நாங்கள் வந்து கிராஜுவேஷன் டே முடிச்சுட்டு மாற்றி விட்டுருவோம் அப்படின்னாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மேலுக்கு மட்டும் அவனை குளிக்க வச்சுட்டு அவனுக்கும் ட்ரெஸ் போட்டு விட்டாச்சு. பயங்கர ஹாப்பி. என்றைக்குமே ஸ்கூலுக்கு இவ்வளோ ஹாப்பியாக கிளம்பவே மாட்டான். ஒரே அந்த விஜய் பாட்டை வந்து ஆடிக்கிட்டே இருந்தார். அவனையும் கிளப்பி விட்டுட்டு அவனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கரில் நேமை எழுதி ஓட்டிட்டு ஃபோன் நம்பரையும் எழுதி ஓட்டிட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 6 o'clock போல் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயாச்சு. ஸோ வந்து நாங்கள் தான் லாஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ போய் உட்காந்துட்டு அவங்க வந்து அவங்களுடைய பிரின்சிபல் மேம் வந்து ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஸ்வீட்டும் காரமும் கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாஸ்டிங் இருந்தாங்க. ஸோ அங்கே வச்சு தான் ஃபாஸ்டிங்கே ஓப்பன் பண்ணாங்க. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டான்ஸ் பண்ணாங்க. மாஷா அல்லாஹ், அழகழகான குழந்தைங்க சூப்பராக அடிச்சுங்க. அவங்க முன்னாடி வந்து டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் நின்றுக்கிறாரு. ஸோ அவர் ஆட ஆட அந்த குழந்தைங்க வந்து பார்த்து ஆடிட்டு இருந்தாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஹீம் உட்காந்து பயங்கரமாக ஆடிட்டு இருந்தான். நானும் கூப்பிட்டுட்டே இருந்தேன். அவன் அது கூட காதில் வாங்காமல் பயங்கர ஹாப்பியில் வந்து அவன் ஆடிட்டு இருந்தார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப்ரீகேஜி, அதுக்கப்புறம் எல்கேஜிக்கு அப்புறம் யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்துட்டாங்க. பயங்கர ஹாப்பியாக பொலிட்டீஷியன் மாதிரி கையை காமிச்சிட்டு நின்னான். ஸோ அவனுக்கு வந்து ஃபஹீம்க்கு டான்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஹாப்பியாக ஆடுவான். டான்ஸுன்னதுமே அவன் வந்து பயங்கர ஹாப்பியாக வந்து சேர்ந்தாச்சு. ஸோ டான்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக வீடியோ வந்து என்னால் கிளியராக எடுக்க முடியல. கொஞ்சம் அவங்க ஸ்கூல்லேருந்தே வீடியோ ப்ரொவைட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் வந்ததுக்கப்புறமா நான் வந்து அதை ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்கூலில் நான் ஃபஹீமை வந்து ப்ரீகேஜிலேருந்தே சேர்த்துட்டேன். ஸோ இனிஷியலாக அவனை சேர்க்கும் போது ஸ்கூல் ஸ்ட்ரென்த் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இல்லை. ஒரு 2-3 குழந்தைங்க அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பார்த்திங்கன்னா 30லேருந்து 35 குழந்தைங்க வரைக்கும் படிக்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அந்த ஸ்கூலுக்கு. ஸோ டான்ஸ் முடிச்சதுக்கப்புறமா கையோடையே பார்த்திங்கன்னா கிராஜுவேஷன் டே சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ட்ரெஸ்ஸில் அவனை பார்க்குறதுக்கே பயங்கர காமெடியாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அழகாக இருந்தான். ஸோ இந்த ஃபங்க்ஷன் முடிச்சதுக்கப்புறமா நிறைய மேஜிக் ப்ரோக்ராம் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ இது முடிச்சுட்டு வந்து மேஜிக் ஷோ வந்து ஒரு 1 hour கிட்டே போச்சு. இதுக்கப்புறம் ரயான் வந்து ப்ராப்ளம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவர் இவ்வளோ தூரம் அமைதியாக இருந்ததே ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதனால் அவனை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். மிச்சத்தை வந்து அவங்க என் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவனுக்கு வந்து திருக்குறள் 2nd ப்ரைஸும் கிடச்சிருந்தது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஃபோட்டோஸ் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.